இது மாதிரி வேதக்காரன்ட்ட கேட்கறதான் ரசூல்லா தடுத்தாங்க, வேதத்தை படிப்பதை தடுக்கவில்லைன்னு ஃபர்ஸ்ட் ஆதாரம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு 2வது வைக்கிற ஆதாரம் என்னன்னு பார்த்தா, இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு நேர் மாத்தமா வேதக்காரனை ஒரு பாதிரியாரை கூப்பிட்டு உமர் கேட்டாங்கல்ல, அதான் எனக்கு ஆதாரம். அப்ப ஃபர்ஸ்ட் வைக்கிற ஆதாரத்துக்கு 2வது வைக்கிற ஆதாரத்துக்கு முரண்பாடு. இப்ப இதையெல்லாம் விளக்கி சொல்றதுக்கு நம்ம வீடியோ போடுறதை விட சூப்பர் முஸ்லிம் முஸ்தாவை கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்து நீங்க 2 பேருமே பேசிக்கணும். இங்க ஒரு சூப்பர் முஸ்லிம் முஸ்தவா, எடுத்த மாதிரி கண்ணாடியில ஒரு சூப்பர் முஸ்லிம் முஸ்தவாவை பார்த்து வேதக்காரனிடத்துல கேட்பதை தடுத்து விட்டார்கள் ரசூலுல்லாஹ், வேதத்தை படிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது பாயிண்ட் என்ன, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல வேதக்காரன் ஒரு பாதிரியாரை அழைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களா இல்லையா, என்னை பற்றி முன்னறிவிப்பு இருக்கான்னு கேட்டாங்களே, எனக்கு இது 2வது ஆதாரம். இப்ப இந்த 2 முஸ்தவாவும் என்ன பண்ணணும்னா கண்ணாடியை பார்த்தே பேசிக்கொள்ள வேண்டியது. அப்ப இப்படிப்பட்ட இதுதான் மடமைங்கிறது. தனக்குத்தானே முரண்பட்டு ஒரு வீடியோக்குள்ள இத்தனை முரண்பாடு. அடுத்த முரண்பாடை பாருங்க. அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, இஸ்ரவேலர்களின் வாயிலாக கிடைத்த செய்திகளையும் அறிவியுங்கள், அதனால் உங்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை புகாரில 3461வது ஹதீஸா ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. இப்ப பனு இஸ்ரவேலர்கள் வாயிலாக கிடைக்கிற செய்தியெல்லாம் ரசூலுல்லாஹ் அறிவிக்க சொல்லியிருக்காங்களே, பனு இஸ்ரவேல் வாயிலாக கிடைத்த செய்தியாக இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லுங்கள், குற்றமில்லை அப்படின்னு இருக்காங்க ரசூலுல்லாஹ். இப்ப இதுல இருந்தும் என்ன விளங்குறது, பைபிள் படிக்கலாம்னு விளங்குறதுன்னு சட்டம் எடுக்கிறார் அறிவாளி. அப்ப இதுல என்ன விளங்கும்னா இதுவும் முரண்பாடு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, ஃபர்ஸ்ட் எடுத்து வச்ச ஆதாரம் வேதக்காரனிடத்துல கேட்காதீர்கள், அதை ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டார்கள், வேதத்தை படிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாதிரியாரை கூப்பிட்டு கேட்டாரு, அது பைபிள் படிக்கிறதுக்கு ஆதாரம். அடுத்து 3வது பாயிண்ட் என்னன்னு பார்த்தா, இது மாதிரி பனு இஸ்ரவேல் அதாவது கிறிஸ்தவர்கள் வாயிலா கிடைக்கிற செய்தியை அறிவிங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்காங்க புகாரி ஹதீஸ். இது 3வது ஆதாரம்ங்கிறார். அப்ப இது 3மே முரண்பாடு. இந்த முரண்பாட ஒரே கிளிப்பிங்கா போடுறோம், பாத்துக்கிறீங்க. இருக்கட்டும், வேதக்காரர்களிடம் போய் கேட்கறது தான் தடை செஞ்சிருக்கிறாங்களே தவிர பைபிளை பார்க்காதீங்கன்னு சொல்லி இங்க சொல்லவே இல்லை. அதுதான் இந்த இடத்துல நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, என்னை பற்றி உங்கள் வேதத்தில் ஏதேனும் செய்தி உள்ளதா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த பாதிரி சொல்றாரு, ஆம், உறுதியும் அமானதத்தையும் பாத்தீங்கன்னா அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, இஸ்ரவேலர்களின் வாயிலாக கிடைத்த செய்திகளையும் அறிவியுங்கள், அதனால் உங்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு சிறவா இருக்கட்டும், வேதக்காரர்களிடம் போய் கேட்கறது தான் தடை செஞ்சிருக்கிறாங்களே தவிர பைபிளை பார்க்காதீங்கன்னு சொல்லி இங்க சொல்லவே இல்லை. அதுதான் இந்த இடத்துல நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, என்னை பற்றி உங்கள் வேதத்தில் ஏதேனும் செய்தி உள்ளதா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த பாதிரி சொல்றாரு, ஆம், உறுதியும் அமானதத்தையும் பாத்தீங்கன்னா அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அவங்க அறிவிக்கிறாங்க, இஸ்ரவேலர்களின் வாயிலாக கிடைத்த செய்திகளையும் அறிவியுங்கள், அதனால் உங்கள் மீது குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு பாத்துக்கிட்டீங்களா. இதெல்லாம் ஒரே வீடியோல ஒருத்தன் ஒரு வீடியோல ஒண்ணு பேசியிருப்பான், ஒரு பல வருஷங்கள் கழிச்சோ ஒரு பல மாசங்கள் கழிச்சோ வேற ஒரு இடத்துல பேசும்போது மாத்தி பேசுவாங்க, அது மனித இயல்பு. ஆனா ஒரே வீடியோவுல வரிசையா பேசிக்கிட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் 1 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றது, 2வது நிமிஷம் அதுக்கு மாற்றமான கருத்தை சொல்றது, 3வது நிமிஷம் அதற்கு மாற்றமான ஒரு கருத்தை சொல்றது, இது 3ஐயும் சொல்லி 3 முரண்பாடை ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட்டு இதுதான் ஆதாரம் பைபிள் படிக்கிறதுக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் மடமையினுடைய உச்சகட்டத்தில் சூப்பர் முஸ்லிம் சகோதரருடைய பரிதாப நிலையை பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப அடுத்து இந்த ஹதீஸுடைய விளக்கத்துக்கு வந்துருவோம். இவர் எடுத்து வைக்கிறாங்கல்ல இந்த புகாரியில வரக்கூடிய 3461வது ஹதீஸ். இதுல எவனாச்சும் பைபிள் படிக்கிறதுக்கு ஆதாரம் இது எடுப்பானா? அந்த ஹதீஸை முழுசா படிங்க. இதுக்கு தான் அரபி என்னன்னு தெரியாம, ஹதீஸ் தெரியாம, உசுலுல் ஹதீஸ் எதுவும் தெரியாமல் சும்மா தர்ஜுமாவை படித்து விட்டு தற்கூரித்தனமாக அரைகுறையாக மார்க்கம் சொன்னால் இப்படித்தான் மடமையின் உச்சத்தில தான் கொண்டு போய் நிறுத்தும். அப்ப தமிழ்ல படிச்ச ஹதீஸையாச்சும் முழுசா படிக்க வேண்டியதானே. புகாரில 3461 படிச்சீங்களே சூப்பர் முஸ்லிம் முஸ்தவா, நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். 3461 சஹீஹ் புகாரின்னு படிக்கிறீங்க, அதுல இருந்து பைபிள் படிக்கிறதுக்கு ஆதாரம் குறிங்க. அதுல என்ன இருக்குது? ஸ்கிரீன்ல அந்த ஹதீஸ் போடுறோம் பாருங்க. அதுல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வஹத்திஸு அன் பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில் வாயிலாக கிடைக்கக்கூடிய செய்தியாக இருந்தாலும் அதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வலா ஹரஜ், அதிலே குற்றமில்லை. வமன் கதப அலா முத்தஅம்மிதன்
ஃபல்யதபவ்வ மகாதஹு மினன்னார். எவன் நான் சொல்லாத ஒன்றை வேண்டுமென்றே என் மீது இட்டுக்கட்டி போய் சொல்றானோ அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்துல அமைத்துக் கொண்டான் என்று ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்த சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க ரசூலை பற்றி அறிவிக்கிற செய்தியை பற்றி ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? புகாரியுடைய 3461 தெல்ல தெளிவாக சொல்லுகிறது, பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடம் இருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் பிறருக்கு எடுத்து சொல்லுங்கள். வஹத்திசு அன் பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில் வாயிலாக அந்த செய்தி உங்களை வந்து அடைந்தாலும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். வலா ஹரஜ், அதுல குற்றம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சம்பவம் ரசூல்லா காலத்துல ரசூல்லாவை பற்றி நபி சொன்னார்கள், முகமது நபி இதை சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி உங்கள்கிட்ட சொல்லப்பட்டால் அதை மக்களுக்கு சொல்லுங்கள். சகாபாக்களுக்கு ரசூல்லா அறிவுறுத்துறாங்க. அதை ஒரு பனி இஸ்ராயல், அதாவது ஒரு கிறிஸ்தவர், அன்றைக்கு இருந்த யூத கிறிஸ்தவர் யாராவது இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க, அதாவது ரசூலுல்லா இப்படி சொன்னாங்க, உங்க முகமது நபி இதை சொன்னாங்கன்னு சொல்லி, ஏன்னா சமகாலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூல்லா தன் தோழர்களுக்கு ஒரு கூட்டத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு போதனை சொல்லும் போது அதை ஒரு கிறிஸ்தவர் பார்த்திருந்தால், அதை ஒரு கேள்விப்பட்டிருந்தால், அந்த கிறிஸ்தவர் சொல்றாருன்னு வச்சுக்குவோம், உங்களுடைய தூதர் இப்படி ஒரு செய்தியை சொன்னார், நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். சகாபிகள் சொல்ற மாதிரியே அன்றைக்கு சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு கிறிஸ்தவர் பனி இஸ்ரவேல் ஒரு செய்தியை சொல்றார், ரசூலுல்லா இப்படி சொன்னார்கள், அவங்க சொல்லும் போது நான் அந்த இடத்துலதான் இருந்தேன், நானும் பார்த்திருக்கிறேன்னு ஒரு கிறிஸ்தவர் சொன்னால் அதை சொல்லலாம், அவளா ஹரஜ், அதுல குற்றம் இல்லை அப்படின்னு இது சொல்லப்படுதே தவிர பனி இஸ்ரவேல் சொல்ற எல்லாத்தையும் சொல்லுனா இருக்குது. இதுக்குத்தான் தமிழ்ல தற்குறித்தனமாக படித்து கொண்டு ஒரு துண்டை மட்டும் படித்தால் இப்படித்தான் விளங்கும். அப்ப இவர் பின்னாடி இவர் சொல்றத மார்க்கம் என்று நீங்க நம்பிக்கிட்டு போனா இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய சூப்பர் முஸ்லீம் ஃபாலோவர்ஸ் உங்களுடைய மறுமை நிலைமை என்னவாகும் யோசிச்சுக்கிறீங்க. அப்ப ஒரு விஷயத்த ஒரு ஹதீஸ் எடுத்து வைக்கிறாரு, அதை முழுசா படித்து சொல்லுவதற்கு அந்த அறிவு கூட இல்லையா? அப்ப முழுசா படித்தால் அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? என்னிடம் இருந்து பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடம் இருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் சொல்லுங்கள், அது பனி இஸ்ரவேல் சொன்னாலும் சொல்லுங்கள், நீங்க யாராவது என் மீது வேண்டுமென்றே நான் சொல்லாததை பொய் சொல்லி இட்டுக்கட்டினால் அவர் தங்குமிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொண்டார்னு சொல்லி முழுக்க முழுக்க ரசூல் பற்றிய ஹதீஸை எடுத்து வைத்துக் கொண்டு இது எங்க பைபிள் படிக்கிறதுக்கு இதுல என்ன இருக்கு ஆதாரம்? எவனாச்சும் ஒரு பைத்தியமாவது இதுல பைபிள் படிக்கிறதுக்கு ஆதாரம் இருக்குன்னு விளங்குமா? ஆனா சூப்பர் முஸ்லிம்கள் விளங்குவார்கள். இதுதான் அவருடைய லட்சணம். ஒரு பான சொத்துக்கு ஒரு சோறு பலம் சொன்னோம்ல, இதெல்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறீங்க, இவ்வளவுதான். இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அந்த இப்ப அடுத்த ஒரு ஆதாரம் எடுத்து வைக்கிறாரு, அந்த ஆதாரத்தை பாருங்க. எல்லாம் கூப்பிடுறான். அந்த இடத்துல எல்லாம் குறிப்பிடும் போது 46வது அத்தியாயத்துல 4வது வசனத்துல எல்லாம் சொல்றான். அது சொல்லும் போது இதுக்கு முன்னாடி இருக்கிற ஏதோ ஒரு வேதம் மட்டும் இல்ல, ஏதோ அது நபிமார்களுடைய ஹதீஸ்கள் இருந்தா கூட கொண்டாந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி அது நல்லா சொல்றான். எப்படி வருது அப்படின்னா, ஈ தூணி பி கிதாபின் மின் கபுலி எல்லாம் சொல்றான். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு புத்தகம், அதாவது வேதமுடையவர்களையும் தாண்டி பின்னாடி ரிவர்ஸ்ல கூட எல்லாம் கூப்பிடுறான், எடுத்துட்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்றான். ஈதூனி பி கிதாபின் மின் கபலி ஹாஸா அவ் ஆசாரத்தின் மின் இல்ம் அப்படிங்கிறான். அதாவது இதற்கு இல்முடையவர்களுடைய ஆசார, அதாவது ஒரு சான்றுகளையாவது கொண்டாந்து காட்டுங்க. இல்முடிகள், அதாவது நபிமார்களுடைய செய்திகள் இருந்தால் கூட கொண்டாந்து நிறுவுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, பைபிளை தாண்டி நம்ம வந்து ஹதீஸ்கள் இருந்தால் கூட காட்டுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு வந்து அல்லாஹ் அவங்கள ஓப்பனாக கூப்பிடும் போது நாம் அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம். அப்ப குர்ஆனுடைய 46வது சூரா 4வது வசனத்தை சொல்லி இந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான், இதற்கு முந்தைய வேதத்தையோ இல்ல அதையும் தாண்டி ஏதாவது ஒரு ஹதீஸ் இருந்தா கூட கொண்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். பாத்தீங்களா, பைபிள் படிக்கிறதே தவறு என்று இருந்தால் பாத்தீங்களா சகோதரர்களே, பைபிள் படிக்கிறது தப்புன்னு சொன்னா அல்லாஹ் அப்படி சொல்லுவானா? இதற்கு முன்னாடி இருந்த வேதத்தையோ ஹதீஸ் இருந்தா கூட கொண்டு வாங்கன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி ஒரு மட்டமைத்தனமான முட்டாள்தனமான ஒரு கருத்தை இங்க சொல்றாரு. இதற்கும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே தான் சொல்றோம். ஏன் இவ்வளவு கடுமையாக சொல்றோம் என்று சொன்னால், இப்படி வந்து மார்க்கம் சொல்வதற்கு அறவே தகுதியற்றவர் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வதா இருந்தால் அதை முழுசா சொல்லணுமா இல்லையா? அந்த வசனத்துக்கு அது அர்த்தமா? அதுல பைபிள் படிக்கணும்னு மறுபடியும் கேட்கிறோம். ஒரு பைத்தியக்காரனாவது அந்த வசனத்தை கொண்டு பைபிள் படிக்கலாம்னு விளங்குவானா? அந்த வசனத்தை படிங்க. 46ல 4வது வசனம் ஸ்கிரீன்ல பாருங்க. அது என்ன சொல்லுது? அல்லாஹ் சொல்றான்,
குல் அராய்த்துமா ததுவுன மின்தூனில்லா, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அராய்த்துமா ததுவுன மின்தூனில்லா, அல்லாவை விட்டு விட்டு நீங்கள் யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ, அருணி மாதா ஹலக்குமின் அருள், அவர்கள் பூமியில எதையாவது படைத்திருந்தால் எனக்கு காட்டு. முஸ்ரிக்குகளை பார்த்து அல்லாஹ் சவால் விடுற அந்த இடத்துல, முஸ்ரிக்குகளை பார்த்து நீங்க அல்லாவை விட்டு விட்டு எதையெல்லாம் வணங்குறீங்களோ அவங்க பூமியில என்னத்தையாவது படைச்சிருந்தாங்கன்னா எங்களுக்கு காட்டுங்க. அம்லவும் ஷிர்கும் ஃபிஸ் சமாவாத், வானத்திலே அவர்களுக்கு ஏதாவது பங்கு இருந்தால் அதை என்னிடத்துல காட்டுங்கள். ஈது நிபி கிதாபி மின் கபல், உங்களுக்கு முன் சென்ற வேதத்தை ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு வாங்க. ஹாதா அவ் அதாரத்தி மின் இல்ம், இல்மு சார்ந்து அறிவார்ந்த ஒரு அறிவு சான்றை, இல்மான ஒரு சான்றையாவது கொண்டு வந்து காட்டுங்கள். இன் குன்தும் சாதிக்கீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதை செய்து காட்டுங்கள் சொல்லி முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இந்த இடத்துல சவால் வைக்கிறான். இதுல சொல்லப்பட்ட எல்லாமே செய்யவே முடியாதுன்னு அர்த்தம். இப்ப அல்லாஹ் இதுல 4 விஷயம் கேட்கிறான்ல. வழக்கம் போல அரைகுறை ஆலிம்சா தமிழை மட்டும் படித்துக் கொண்டு தர்ஜுமாவை படித்து போட்டு மார்க்கம் சொல்ல வந்துட்டவரு, இதுல என்ன இருக்குது அதை முழுசா தமிழை படிச்சாலும் முழுசா படிக்க வேண்டியதுதானே, அதை முழுசா படிச்சா அதுல என்ன இருக்குது? அல்லாஹ் இதுல 4 பாயிண்ட் வைக்கிறான். பாயிண்ட் நம்பர் 1 என்ன? குல் ஆராய்த்தும் ததுவுன மின்துன், அல்லாஹ் விட்டு நீங்க எதெல்லாம் வணங்குறீங்களோ. பாயிண்ட் நம்பர் 1, அருணி மாதா ஹலக்குமின் அருள், எனக்கு காட்டு பூமியில் அவர்கள் எதை படைத்தார்கள் என்று காட்டு. நீ அல்லாஹ் விட்டு விட்டு லாத்து உசான் வணங்குற, ஏதோ கடவுள்களை வணங்குற, சிலைகளை வணங்குற. நீ வணங்கக்கூடிய சிலைகள் இந்த பூமியில எதையாவது படைச்சிருந்தா எனக்கு காட்டு. இந்த மரத்தை படைச்சிருக்குது, இந்த கொசுவை இந்த கடவுள் தான் படைச்சிச்சு, இந்த பென்சிலை இந்த கடவுள் தான் படைச்சிச்சுன்னு என்னத்தையாவது உனக்கு காட்டி தொலை. அப்ப உன்னால காட்ட முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவுட்டு. அதே மாதிரி 2வது பாயிண்ட் என்ன? அம்ரவு ஷிர்குன் ஃபி சமாவாத், வானத்துல ஏதாவது பங்கு இருக்குதா உங்களுக்குன்னு கேட்கிறான். நீங்க வணங்கக்கூடிய கடவுள்கள், முதல் வானத்தை வந்து இந்த கடவுள் பாத்துக்குவாரு, 2வது வானத்தை அந்த கடவுள் பாத்துக்குவாரு, அப்படி ஏதாவது இருக்குதா? ஒட்டுமொத்த வான பூமியை அல்லாதான் படைச்சு பாதுகாத்து கொண்டு இருக்கிறான். அப்ப நீ வணங்கக்கூடிய சிலைகளுக்கு வானத்துல ஏதாவது பங்கு இருக்குதான்னு கேட்கிறான் அல்லாஹ். அடுத்து கேட்கிறான், அதுலதான் ஈது நிபி கிதாபின் மின் கபுல், உங்களுக்கு முன் சென்ற ஏதாவது வேதத்திலேயாவது இந்த மாதிரி இருக்குதா, வேதத்திலேயாவது உங்களுக்கு ஏதாவது சான்று இருக்குதா அப்படின்னு கேட்கிறான். அடுத்து கேட்கிறான், ஹாதா அவ் அதாரத்து மின் இல்ம், ஒரு அறிவான இதெல்லாம் காட்ட முடியாட்டியும் ஒரு லாஜிக்கா, ஒரு அறிவுபூர்வமா, ஒரு இல்மு சார்ந்த ஒரு ஆதாரமா ஒன்று இருக்குதா? நீ ஒரு சிலையை வணங்குற, சிலையை அந்த சிலையை நீதான் படைச்சிருக்குற, அந்த சிலை உன்னைய படைச்சிச்சுன்னு நினைச்சு வணங்குறியே, இதுல ஏதாவது லாஜிக் இருக்குதா? இதுல ஏதாவது அறிவுபூர்வமான ஏதாவது விஷயம் இருக்குதான்னு சொல்லி ஒரு அறிவான விஷயத்தையாவது காட்டு அப்படின்னு அல்லாஹ் இங்க சவால் விட்டுருக்கானே தவிர இதுல எதுவுமே நடக்க முடியாது. அப்ப பூமியில எதையாச்சும் அவங்க படைச்சாங்களா, இல்ல நீ வணங்கக்கூடிய வேற வேற கடவுள்லாம் வானத்துல ஏதாவது பங்கு இருக்குதா, உனக்கு வேதத்துல ஏதாவது ஆதாரம் இருக்குதா, இல்ல என்னதான் உனக்கு ஒரு அறிவுபூர்வமான ஒரு சான்றாவது இருக்குதான்னு சொல்லி அல்லாஹ் சவால் விட்டு இங்க கேள்வி கேட்டிருக்கிறான். இதை எடுத்து வச்சுக்கிட்டு அரகுற ஆலிம்சா இது எப்படி தமிழ்ல படிக்கிறது, இந்த மாதிரி அந்த இருக்குது முன் சென்ற வேதம், அந்த இருக்குது முன்னாடி உள்ள ஏதாவது ஒரு சான்று இருக்கா, அப்ப பாத்தீங்களா அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்றான், வேதத்தை படிக்க சொல்லிவிட்டான், இப்படி வாதம் வைத்தால் பார்த்து கொள்ளுங்கள், மக்கள் சிந்தித்து பாருங்கள். கொஞ்சமாவது இவர் பின்னாடி போனால் உங்களுடைய மறுமை நிலைமை என்னவாகுங்கிறதுக்கு இதெல்லாம் சொன்ன விஷயம்லாம் ஆதாரம். மடமையுடைய உச்சத்தனம், முட்டாள்தனத்துக்குன்னு ஒரு மகுடம் சூட்டினால் இவருக்கு சூட்டலாம். அந்த அளவுக்கு மார்க்கமே விளங்கவில்லை. குர்ஆன் விளங்கல, ஹதீஸ் விளங்கல, எதுவுமே தெரியாம மார்க்கம் சொல்ல வந்தாச்சு. இப்ப அடுத்த பாயிண்ட் பாருங்க, அடுத்த ஆதாரம் வைக்கிறார். பைபிள் படிக்கலாம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரமா அடுத்த பாயிண்ட். இதுக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்க அப்படின்னா குர்ஆன்ல இருந்தே ஒரு சில ஆதாரங்கள் நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு 3வது அத்தியாயத்துல 64வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வேதமுடையோரே உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பொதுவான ஒரு விஷயத்தின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூப்பிடுறான். அப்போ வேதமுடையோரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கும் எங்களுக்கும் பொதுவான இருக்கக்கூடிய விஷயங்களை முதல்ல நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுல ஒண்ணு தௌஹீத். அப்போ பொதுவான விஷயத்தின் பக்கம் வாங்க அப்படின்னா அதுல என்ன பொதுவா இருக்குங்கிற நமக்கே தெரியல அப்படின்னா நாம எப்படி போய் தாவா செய்ய முடியும்? அதாவது குர்ஆனுக்கும் பைபிளுக்கும் என்ன பொதுவா இருக்குதுன்னே தெரியாம நாம போய் எப்படி தாவா செய்ய முடியும்? இப்போ ஒரு கிறிஸ்தவர்கிட்டயோ ஒரு யூதர்கிட்டயோ நம்ம போய் தாவா செய்யும் போது இந்த மாதிரி குர்ஆன் பேசுது, ஆனா எங்க வேதத்துல உங்க வேதத்துக்கு பொதுவா எதுவுமே இல்லைங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த இடத்துல அதை நிரூபிக்க வேண்டிய கடமை யார் மேல வருது? நம்ம மேல வருது, முஸ்லிம்கள் மேல அந்த பொறுப்பு வருது. பாருங்க, குர்ஆன்லயும் தௌஹீத் தான் இருக்குது, பைபிள்லயும் தௌஹீத் தான் இருக்குதுன்னு. ஆனா இன்னி வரைக்கும் சுப்ஹானல்லாஹ் ஒரு ஆச்சரியமான உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தௌஹீத் தான் பைபிள்லயும் இருக்கு, தௌராத்லயும் இருக்கு. இதுவும் அதே மாதிரி தான். என்னவா?
உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் பாருங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல 3வது சூரா 64வது ஆயத்துல சொல்றான். அப்ப அதை சொல்லிவிட்டு அப்போ அல்லாஹ் இங்க என்ன சொல்ற, சகோதரர்களே அல்லாஹ் என்ன சொல்றான் இங்க, உங்களுக்கு எங்களுக்கும் உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் பாருங்கள்ங்கிறான். அப்படின்னா நமக்கு அவங்களுக்கும் உள்ள பொதுவான விஷயம் எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க வேதத்தை படிச்சாதானே, இப்ப அவங்க இல்லைன்ட்டாங்கன்னா என்ன பண்றது? அவங்க வேதத்தை படிச்சாதானே அதுல என்ன பொதுவான விஷயம் இருக்குன்னு தெரியும். சுபஹானல்லாஹ், தௌஹீது தான் பைபிள்ல இருக்குது இப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் சொல்றான் அரகுர ஆலிம்ஸ் அவர்களே, தயவு செய்து அந்த வசனத்தை முழுசா தமிழ்ல படிச்சாலும் முழுசா படிச்சு தொலைய வேண்டியது தானே. இதே இந்த 3வது சூரா 64வது வசனத்தை இப்ப ஸ்கிரீன்ல போடுறோம் பாருங்க. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான், வேதக்காரர்களை பார்த்து சொல்றான். குல், நீங்க சொல்லுங்க, யா அஹ்லல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, காலு இலா கலிமத்தின் சவாயின் பைனனாவா பைனக்கும், எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். அரகுர ஆலிம்ஸா இதோட நிப்பாட்டிக்கிட்டாரு. ஏன்னா அடுத்தலாம் அவருக்கு படிச்சாலும் அது புரியாது. அப்ப உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள்னு சொல்லிட்டு அந்த பொதுவான விஷயத்தை போய் பைபிள்ல தேடு, அங்க தேடு, இங்க தேடுன்னா தேட வேண்டியது இல்ல. அதே வசனத்திலே அல்லாஹ் சொல்றான், காலு இலா கலிமத்தின் சவாயின் பைனனாவா பைனக்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். அந்த பொதுவான விஷயம் என்ன? அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்றார், அல்லாஹ் நஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம். வலா நுஷ்ரிக பிஹி ஷையா, அவனுக்கு